Hi friends, இன்னைக்கு வீடியோல பாத்தீங்கன்னா மீஷோல இருந்து நான் ஆர்டர் பண்ண ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசிங் கண்டென்ட் பத்தி பார்க்க போறோம். இது ஒரு செட் ஆஃப் 6. இது எப்படி இருக்கு அப்படின்றது இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு 4 டேஸில் டெலிவரி ஆயிடுச்சு. ஆக்சுவலி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி டெலிவரி டேட் பார்த்து தான் ரொம்ப பயந்தேன். இது ஆக்சுவலி ஒரு 10 டேஸ் ஆகும் அப்படின்னு இருந்தது. என்னடா இந்த ப்ராடக்ட் 10 டேஸ் ஆகுமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் 4 டேஸ்லேயே எனக்கு டெலிவரி பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு பேக்கேஜிங் ரொம்பவே நீட்டாக இருந்தது. அடுத்தது ப்ராடக்ட் ஏதாவது டேமேஜ் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிகிட்டு இருந்தேன். பாக்ஸஸ்லாம் எந்த ஒரு டேமேஜஸுமே இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 6 பீசஸ் இருக்கான்னு பார்த்தேன். பாக்ஸஸ் 6 இருக்குது, லிட்டும் 6 இருக்குது. வைக்கிற ஒரு ட்ரைன் பிளேட் இருந்தது, அதுவுமே 6 இருக்குது. ஸோ தட் நோ ப்ராப்ளம், எல்லாமே 6 பீசஸ் இருக்குது. பாக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்டர்டியாக இருந்தது, ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்தது. சில பாக்ஸஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், பிளாஸ்டிக்கோட குவாலிட்டியுமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ட்ரைன் பிளேட்டில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன பின்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த பின்ஸ் தான் இந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் போடும்போது ஒரு சின்ன ஹைட் க்ரியேட் பண்ணுது. நம்ம வெஜிடபிள் வைக்கிற மாய்ஸ்சர் கீழே வந்துடும். ஸோ தட் அந்த வெஜிடபிள் எப்பவுமே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ரிமைன் பண்ணும். அதுக்காக தான் இந்த ப்ராடக்ட் நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். யூஸ்வலாகவே கொரியண்டர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸ் தான் ஸ்டோர் பண்ணுவேன். இந்த மாதிரி பாக்ஸஸை ஸ்டோர் பண்ணும்போது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா அதோட மாய்ஸ்சர் கண்டென்ட் ரிமைண்ட் ஆகி இந்த கொரியர் அப்புறம் பிளாக்காக டேர்ன் ஆகிரும். டோட்டலாக ஒரு கொரியண்டர் பிளாக்காக அப்படியே ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிரும். ஆனால் இந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணும்போது அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட் இந்த ட்ரேக்கு கீழே போயிடும். ஸோ தட் நம்மளோட வெஜிடபிள்ஸ் எல்லாமே நீட்டாக இருக்கும். மேக்ஸிமம் நம்ம எல்லாருமே இந்த கொரியாண்டர், க்ரீன் சில்லி, அப்புறம் கருவேப்பிலை இந்த மாதிரி தான் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் ரொம்பவே ஃபேஸ் பண்ணியிருப்போம். நம்ம ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு பார்ப்போம், இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் கவரில் ரோல் பண்ணி வைப்போம். எல்லாமே நான் ட்ரை பண்ணியிருக்கேங்க. ஒரு டிஷ்யூ பேப்பர் மேலே வச்சு ட்ரை பண்ணுவேன். இந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு ட்ரை பண்ணும்போது இந்த டிஷ்யூ வெட் ஆகி அதையும் தூக்கி போட மாட்டோம், அதுவும் மறுபடியும் கெட்டு போயிடும். க்ரீன் சில்லியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழுத்து போயிடும். இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி பாக்ஸஸே வாங்கிட்டேன். ரேட்டிங் பார்த்திங்கன்னா 4.2 ரேட்டிங் கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்ததுன்னு சொல்லி இது ஆர்டர் பண்ணேன். இந்த மாதிரி நிறைய வெரைட்டி பாக்ஸஸ் நமக்கு மீஷோவில் கிடைக்கிது. இந்த பாக்ஸோட ரேட் பார்த்திங்கன்னா 248 ருபீஸ், செட் ஆஃப் 6. அப்படி பார்த்தாலும் ஒரு பாக்ஸோட ரேட் ஜஸ்ட் 40 ருபீஸ் தான் வருது. இப்போ நான்வெஜ் ஐட்டமும் இது ஸ்டோர் பண்ணலாம். சிக்கன், ஃபிஷ், மீட் இந்த மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் நம்ம மேக்னேட் பண்ணி ஸ்டோர் பண்ணலாம். இந்த பாக்ஸை நம்ம ஃப்ரீசரில் கூட வச்சுக்கலாம். இது PPF ஃப்ரீ தான், ஃப்ரீசர் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான். ஸோ தட் பயப்பட வேண்டியதில்லை ஏதாவது ஆயிருமோன்னு சொல்லி. பாக்ஸஸ் பார்த்திங்கன்னா ஒன்று மேலே ஒன்று அடுக்கிக்கலாம், ஸ்பேஸ் சேவ் ஆகும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 2 பாக்ஸ் நம்ம ஒரு ஃப்ரிட்ஜோட ட்ரேயில் அடுக்கிக்க முடியும். இப்போ இன்கேஸ் ஃப்ரிட்ஜோட ட்ரேயில் வைக்க முடியலன்னா நம்மளோட வெஜிடபிள் பாக்ஸ் இருக்கும் இல்லைங்களா ஃப்ரிட்ஜில், அதுக்குள்ளே கூட அதை வச்சுக்கலாம். 3 பாக்ஸ் ஒரு சைடு, இன்னொரு 3 பாக்ஸ் இன்னொரு சைடு வச்சுக்கலாம். இந்த பாக்ஸ் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கனால என்னென்ன வெஜிடபிள்ஸ் எதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும். நான் பார்த்திங்கன்னா ஒன்று மேலே ஒன்று அடுக்கி காமிச்சிருக்கேன். இந்த ப்ராடக்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இதோட ப்ராடக்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணுங்கள். அண்ட் see you in another video. Bye.